ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்கார்பியோவில் வந்து ப்ளோயர் மோட்டர் தாங்க ஃபால்ட் ஆகிடுச்சு. அதை தாங்க இப்போ நம்ம ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க இப்போ இதை ரிமூவ் பண்ணி என்ன ஃபால்ட்டுன்றதை அட்டன் பண்ணலாம். ரிமூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ சுற்றி பார்க்குறோம். சுற்றி பார்த்தீங்கன்னா ஓவராக ஸ்டக் ஆகுது. அப்படியே நம்ம உள்ளே பார்த்தீங்கன்னா எரிஞ்சு போய் ஓவராக துருப்பிடிச்சி போயிருக்கு உள்ளே. இதில் ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, இதில் வந்து தண்ணி பூந்துருக்குது. மழை பெஞ்ச தண்ணி பூந்து மோட்டர் ஸ்டக் ஆகிட்டுக்குது. அந்த டைமில் ஏசி போட்டிருக்காங்க. மோட்டர் சுத்த முடியாமல் அது உள்ளே இருக்கிற கார்பன் ப்ரஷ்லாம் சூடாகி அப்படியே உள்ளே இருக்கிற அந்த பிளாஸ்டிக்லாம் ஒருமாரி கொப்பிளிச்சு எரிஞ்சு போயிடுச்சு. இப்போ அதான் அந்த ப்ளோயர் மோட்டரில் ஃபால்ட்டு. பார்த்திங்கன்னா அந்த கார்பன் ப்ரஷ்லாம் எரிஞ்சு போயிருக்கு பாருங்கள். இந்த பிளாஸ்டிக் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், புதுசு கிடைக்காது. இது நம்ம பழைய மார்க்கெட்டில் இருக்க வேறு ஏதாவது ஸ்கார்பியோ கார்லேருந்து அவுத்துன்னு வந்து போட்டால் தான் உண்டு. அது மாதிரி நாங்கள் இப்போ ஒரு பழைய மார்க்கெட்லேருந்து ஒரு கார் ஒன்று வந்துச்சு. அதுலேயும் அதே தான், ப்ளோயர் மோட்டர் சுத்தமாக காயில் போயிடுச்சு. அதில் வந்து இந்த டாப்பு மட்டும் நல்லா இருந்தது. அதை தான் இப்போ எடுத்துன்னு வந்து அதுலேயும் ஒன்று வீணாகிடுச்சு, ஒரு கார்பன் ப்ரஷ் சைடு. அதையும் நம்ம இப்போ வந்து ஒரு பிவிசி பைப்பால் கட் பண்ணி அதையும் இப்போ நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். மேக்னெட் சைடு ஃபுல்லாகவே துருப்பிடிச்சிச்சு. இப்போ அதையும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணிவிட்டு அதில் க்ரீஸ் அடித்து இப்போ பர்ஃபெக்டாக ரெடி பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதான் நான் சொன்ன அந்த பிவிசி பைப்பு. இதை வந்து நம்ம அந்த ப்ரெஷ்ஷு போகிற அளவுக்கு நம்ம அழகாக கட்டமாக ரெடி பண்ணணும். இது எதுன்னு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். பிவிசி பைப் எடுத்து இந்தமாரி கேஸ் சிலிண்டரில் காட்டி கட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம், சூடு காட்டி. இது எதுக்குன்னா, இந்த இருக்குது பாருங்கள், இந்த ப்ரெஷ்ஷு வந்து கரெக்டாக அப்படி உள்ளே போய் செட் ஆகிறதுக்காக. இந்த பிளாஸ்டிக் தான் அதில் இல்லை, வேறு வழி இல்லாமல் இது நம்ம இந்தமாரி ரெடி பண்ணுறோம். பாருங்கள், இந்தமாரி அழகாக கட் பண்ணி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம் அந்த பிவிசி பைப்பை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது பாருங்கள், இது ரெண்டு தான், இந்த ரெண்டு ப்ரெஷ்ஷு வரும். இது ஒரு சைடு இருக்குது, ஒரு சைடு இல்லை, ஒரு சைடு ஃபுல்லாக எரிஞ்சிட்டு இருக்குது. அதுக்காக நம்ம இந்தமாரி பிவிசி பைப் வந்து ரெடி பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு காயில் பார்க்குறோம். காயில் சைடெலாம் நல்லாயிருக்கு, காயிலாம் எந்த ஃபால்ட்டும் இல்லை. இதுதான் இப்போ ரெடி பண்ணி அதனுடைய இதில் வச்சு ஃபிட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், பர்ஃபெக்டாக ஃபிட் பண்ணிக்கிறோம். அந்த பிவிசி பைப்பும் அந்த சைடு இதை பாருங்கள், பிவிசி பைப் போட்டு பர்ஃபெக்டாக ரெடி பண்ணிட்டோம். இந்தமாரி ரெடி பண்ணலாம், வீட்டிலே நம்ம ரெடி பண்ணலாம். கடைக்கு எடுத்துன்னு போகாமல். கடைக்கெலாம் எடுத்துன்னு போனீங்கன்னா அவங்க எப்படியும் வாய்ப்பே இல்லை, புதுசு தான் மாற்ற சொல்லுவாங்க. இதெல்லாம் அவங்க தூக்கி போட்டுருவாங்க, இந்தமாரிலாம் உட்காந்து பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்களே இப்போ வீட்டில் ரெடி பண்ணிங்கன்னா இந்தமாரி ரெடி பண்ணலாம். இன்னும் சிம்பிளாக தான் இருக்கும். டிசி மோட்டர்லாம் வெரி சிம்பிளாக தான் இருக்கும். அதில் ப்ரெஷ் வரும், காயில் வரும், மேக்னெட் வரும், அவ்வளோதான் டிசி மோட்டருக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. இது பாருங்கள், பழைய இது எப்படி எரிஞ்சு போயிருக்கு பாருங்கள். இது சுத்தமாக போயிடுச்சு. இதை நம்ம இப்போ பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியிருக்கோம். காயிலையும் பெட்ரோல் ஊற்றி சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துடுச்சு. மேக்னெட்டையும் க்ளீன் பண்ணி எங்கெங்கெல்லாம் துருப்பிடிச்சிக்குதோ அங்கெல்லாம் க்ரீஸ் அடிச்சிட்டாச்சு. ஓரளவுக்கு க்ளீனாக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஃபிட்டிங் தான் பார்க்கணும். ஃபிட்டிங் பண்ணிட்டோன்னா இப்போ பக்காவாக ரெடி ஆகிடும் நம்ம ப்ளோயர் மோட்ரு. நெக்ஸ்ட்டு நம்ம அந்த ஸ்ப்ரிங் போட்டு அந்த ப்ரெஷ்ஷுக்கான அந்த ரெண்டு ஸ்ப்ரிங்கையும் போட்டாச்சு. இப்போ இதை தூக்கி நம்ம அப்படியே காயிலில் வந்து இன்சர்ட் பண்ணணும். இதை அப்படியே நம்ம இப்போ தூக்கி காயில் இன்சர்ட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு மேக்னெட்லேயும் எங்கெங்கே துருப்பிடிச்சிக்குதுன்னு பார்த்து அங்கெல்லாம் க்ரீஸ் அப்ளை பண்ணுறேங்க, அந்த சுற்றுற இடத்துல எல்லா இடத்துலையும். பாருங்கள், இப்போ அந்த இது ப்ரெஷ்ஷை தூக்கி காயிலில் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ இந்த காயிலை தூக்கி மேக்னெட்டில் ஃபிட் பண்ணுறோம். அவ்வளோதான், சிம்பிளான வேலை தான். இதை தூக்கி மேக்னெட்டில் ஃபிட் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் சுற்றியால் அடிச்சிட வேண்டியதான். ரெண்டு அந்த இதாண்டியும் இந்த சைடு ஒன்று வரும், அதேமாரி ஆப்போசிட் சைடில். அதை வந்து எதாவது இரும்பால் தட்டினீங்கன்னா அப்படி போய் லாக் ஆகிடும். அவ்வளோதான் இதில் மேட்ரு. இப்போ நெக்ஸ்ட்டு இதை நம்ம கீழே வச்சு சுற்றி பார்க்கணும். சுற்றி பார்த்து எங்கேயாவது உராயுதா, நைஸாக சுற்றுதான்னு பார்க்கணும். பாருங்கள், நைஸாக சுற்றுது. எங்கெங்கெல்லாம் சுற்றுறதுல அதெல்லாம் முன்னாடியே நான் க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டேன். அதனால் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும் சுற்றுறது. இது மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ அது மேலே வர அந்த ஃபேன் போட்டு அந்த சுற்றுற பிளாஸ்டிக், காற்று வர பிளாஸ்டிக்கை போட்டு ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம டெஸ்டிங் தான் பண்ணுறோம். டெஸ்டிங்க்கு நான் வந்து பைக் பேட்டரி எடுத்துருக்கேன். எடுத்தோடனே காரில் சொருவாதீங்க, ஏதாவது ஃபால்ட்டாக இருந்தால் காரில் ஏதாவது ஃபியூஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம இப்போ பைக் பேட்டரி வச்சு டெஸ்ட் பண்ணுறோம். டெஸ்ட் பண்ணால் நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. பாருங்கள் எவ்வளோ நைஸாக சுற்றுது பாருங்கள்.
இது மாதிரி நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். கடைக்கு எடுத்துன்னு போனீங்கன்னா அவங்க கன்ஃபார்ம் மோட்டர் தான் மாற்ற சொல்லுவாங்க. மோட்டர் மாற்றினா எப்படியும் ஒரு 3000க்கு மேலே உங்களுக்கு செலவு வச்சுருவாங்க. இது மாதிரி நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணி போட்டிங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு வரும். கொஞ்சம் நாளைக்கு இல்லை, நிறைய நாளைக்கே வரும் அந்த ப்ரெஷ்ஷு தேர் வரைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் புது மோட்ரு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அப்படியே காரில் ஏற்ற வேண்டியதான், வேலை முடிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு தட்டி கார்லையும் செக் பண்ணிக்கலாம் வாங்க. காரில் பின்ன சொல்லிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சுவிட்சை நான் போடுறேன். ஃபஸ்ட்டு ஸ்பீடு வைக்கிறேன், பொறுமையாக சுற்றுது பாருங்கள். நம்மளுக்கு இப்போ பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபைனலி தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.